ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்டார்ட் தமிழ் எக்ஸாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் டைப்ரைட்டிங் எக்ஸாம் ரிசல்ட் 7 மற்றும் 8ஆம் தேதி எழுதினீங்க. நிறைய பேர் வந்து டைப்ரைட்டிங் ரிசல்ட் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை. இதே போல் பார்த்தீங்கன்னா நானும் வந்து செக் பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப்ரைட்டிங் 2019 போட்டவே ஆஃபீஸில் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே அனௌன்ஸ்மெண்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போனால் திஸ் ஏ பேஜ் இஸ் நாட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க போல் தெரியுது. ஓகேலா, அதே போல் வந்து அனேபிள் இன்னும் வந்து இந்த எடிட் பண்ணியிருக்காங்க. இப்போ டைப்ரைட்டிங் ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்னும் கூடிய வர இன்றைக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வந்து வெப்சைட் வந்து ப்ராசஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு பார்த்திங்கன்னா வெப்சைட் வந்து உள்ளே போக முடியல. ஏன்னா நேற்று பார்த்திங்கன்னா எரர் கார்டுச்சு. ஏன்னா இன்றைக்கி எரர் கார்டு தான் ரிசல்ட்டை வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து கூடிய விரைவில் இந்த ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம உடனுக்குடன் வீடியோ போடும்போது உங்களுக்கு டைப்ரைட்டிங் ரிசல்ட் வந்த உடனே நம்முடைய மொபைல் நம்பரும் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக கால் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டும் தெரிஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேலா, கண்டிப்பாக பார்த்து ஒரு ஈஸி தான். ஓகே, நம்ம எப்படி பண்ணுறது கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை ரொட்டேட் பண்ணால் கூட சரி. ஓகேங்களா, இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட்டுக்கு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா tntcia.com அனௌன்ஸ்மெண்ட்ஸ்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வெப்சைட்டுக்கு போடலாம். இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா HTTP எரர். இதை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடிய வந்து அப்ளிகேஷன் ரிசல்ட் அறிவிச்சிருவாங்க. கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் COA புக் வாங்கினா அதனுடைய லிங்க் அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் ப்ரைவேட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ பேர் வந்து ஸ்டார்ட் தமிழ் எக்ஸாம். நன்றி, வணக்கம்.